வணக்கம் மக்களே, வெல்கம் டு SFT Sema Facts தமிழா. என்னது ஃப்ளைட்ல உள்ள ஆக்சிஜன் மாஸ்க்ல வெறும் 15 நிமிஷம் மட்டும் தான் சுவாசிக்க முடியுமா? ஃப்ளைட் பறக்கறப்ப பைலட் தூங்கிடுவாரா? ஃப்ளைட்ல சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு விதி இருக்கப்ப ஏன் ஃப்ளைட்லயே ஆஷ்ட்ரே வச்சிருக்காங்க? விமானத்துல டாய்லெட் பக்கத்துல ரகசியமா ஒரு படி இருக்கே, அது எதுக்காக? பாம் எடுத்துட்டு போறமான்னு செக் பண்ற அதே அளவு கெடுபடிய நாம ஃப்ளைட்ல பாதரசம் எடுத்துட்டு போக கூடாதுன்னு பண்றாங்களே, அது ஏன்? விமானத்தோட முன்பக்க ஜன்னல் செய்யறதுக்கு ஏன் இத்தனை கோடி செலவாகுது? இப்படி விமானங்களை பத்தி நமக்கு தெரியாத பல சுவாரஸ்ய விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விமானம் தரையிறக்கப்படும் போது பயணிகள் உட்கார்ந்திருக்க பகுதியில் வெளிச்சத்தை கம்மி பண்ணிடுறாங்க. என்ன காரணம்னா, விமானம் தரையிறக்கப்படும் போது எதிர்பாராத வண்ணம் சில விபத்துகளை சந்திக்க நேரிடலாம். அப்போ திடீர்னு லைட் ஆஃப் ஆகி உடனே கும்மிருட்டு சூழ்ந்துரும். அதனால அப்போதைக்கு பயணிகளோட கண்களுக்கு எதுவுமே தெரியாது, உடனே புரிஞ்சுக்க முடியாத நிலை வரலாம். அதனால எமர்ஜென்சி எக்ஸிட் கூட எங்க இருக்குன்னு தேட முடியாத சூழல் ஏற்படலாம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நாம நைட்டு தூங்க லைட் ஆஃப் பண்றப்ப முதல்ல இருட்டுல எதுவுமே தெரியாது. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே நம்ம கண்களுக்கு இருட்டுல உள்ள பொருட்கள்லாம் புலப்பட ஆரம்பிக்கும். அதே கான்செப்ட். அதுக்காக தான் விளக்குகளோட பிரகாசம் கம்மி பண்ணப்படுது. சில நேரத்துல விமானங்கள் அதி உயரத்துல பறக்கும் போது அங்க ஆக்சிஜன் குறைவா இருக்கும். அதனால பயணிங்க யாருக்காவது மூச்சு திணறல் ஏற்படலாம். அப்போ அவங்க சீட்டுக்கு மேல இருக்க ஆக்சிஜன் மாஸ்கை யூஸ் பண்ண பயணிகள் அறிவுறுத்தப்படுவார்கள். ஆனா உண்மை என்னன்னா, அந்த ஆக்சிஜன் மாஸ்க் மூலமா 15 நிமிஷத்துக்கு மட்டுமே ஆக்சிஜன் எடுத்துக்க முடியும். அந்த 15 நிமிஷத்துக்குள்ள பைலட் விமானத்தை தாழ்வான பகுதிக்கு கொண்டு வந்துருவார். தாழ்வான பகுதியில ஆக்சிஜன் அதிக அளவுல கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால மூச்சு திணறல் அப்போ ஆக்சிஜன் மாஸ்க் கொடுக்கும்போது கூட முதல்ல வயசானவங்களுக்கும் அதுக்கு பின்ன குழந்தைகளுக்கும் ஆக்சிஜன் மாஸ்க் தருவாங்க. என்ன காரணம்னா, குழந்தைகளுக்கு கம்மியான பாதிப்பு தான் ஏற்படும். அவங்களால ஆக்சிஜன் இல்லாம ரொம்ப நேரம் சமாளிச்சுக்க முடியும். சோ அந்த ரீசனுக்காக தான் குழந்தைகளுக்கு ரெண்டாவதா கொடுக்கறாங்க. விமானத்துல இருக்க பைலட் மற்றும் கோ பைலட்டுக்கு தனித்தனியா தயாரிக்கப்பட்ட உணவுகள் தான் வழங்கப்படுமா? என்ன காரணம்னா, அந்த ரெண்டுல ஏதாவது ஒரு உணவுல விஷம் இல்லனா நோய் ஏற்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு கிருமிகள் இருந்திருந்ததுன்னா அது ஒருத்தருக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தும். இன்னொருத்தர் அந்த உணவை சாப்பிட்டிருக்க மாட்டார். அதனால கோ பைலட் அந்த சிச்சுவேஷனை சமாளிச்சு பயணத்தை தொடர ஆரம்பிப்பார். இன்னொரு முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, பைலட் மற்றும் கோ பைலட் உணவை பகிர்ந்துக்கவே கூடாது. மீறி பகிர்ந்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு தெரிய வந்தா அவங்கள வேலையில இருந்து டெர்மினேட் கூட பண்ணுவாங்களாம். இங்கிலாந்து, நார்வே, ஸ்வீடன் நாட்டு பைலட்கள் கிட்ட ஒரு சர்வே எடுக்கப்பட்டது. அந்த சர்வேல பதில் சொன்ன பைலட்கள் எல்லாருமே விமானம் பறக்கும் போது பொதுவா தூங்கிடுறதா சொன்னாங்களாம். அது மட்டும் இல்லாம அவங்க கண் முழிச்சு பாக்குறப்ப விமானம் எங்க பறக்குதுன்னு சட்டுன்னு அவங்களுக்கே புரியாதான். அந்த நேரத்துல கோ பைலட் கிட்ட விசாரிக்க போனா அவருமே தூங்கிட்டு இருப்பாராம். இது எப்பவுமே நடக்கிறது இல்ல, ஆனா எல்லா விமானிகளோட வாழ்க்கையிலையும் பயணத்திலையும் இது கண்டிப்பா ஒரு முறையாவது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேல சொன்னது போல எப்பவுமே பைலட்ஸ் தூங்கிட மாட்டாங்க, தங்களை மீறி தூங்குறது தான். அதுவும் இல்லாம ஃளைட் டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங் அப்போதான் அவங்க ஃளைட்டை மேனுவலா ஓட்டணும். ஆனா ஃளைட் வானத்துல பறக்க ஆரம்பிச்ச பின்னாடி ஆட்டோ பைலட் மோட்ல போட்டுருவாங்களாம். சில 1000 அடிக்கு மேல ஃளைட் போயிடுச்சுன்னா ஃபியூவல் கூட தேவைப்படாதான், காத்துலயே மிதக்க ஆரம்பிச்சிருமா. பைலட் கேபின்ல ரெஸ்ட் எடுக்கலாம், ஆனா ஏர் ஹோஸ்டஸ் எங்க ரெஸ்ட் எடுப்பாங்க? அவங்க அந்த முழு டிராவல்லையுமே ரெஸ்ட் எடுக்காம தான் வரணுமானா அதான் கிடையாது. அவங்களுக்குன்னு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு தனி இடம் இருக்கு. மோஸ்ட்லி போயிங் 777 மற்றும் 787ல க்ரூ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தனி ரூம்ஸ் இருக்கு. ஆனா அந்த ரூம் ரொம்பவே சின்னதா தான் இருக்கும். ஃளைட் டாய்லெட் கிட்ட சீக்ரெட்டா ஒரு படி இருக்கும். அதை யாரும் கவனிச்சிருக்க வாய்ப்பில்லை. அந்த படியை யூஸ் பண்ணி அவங்க ரெஸ்டிங் குவார்டர்ஸ்க்கு போக முடியும். அவங்களுக்கான பிரேக் டைம் அப்போ அந்த பிரைவேட் ரெஸ்டிங் குவார்டர்ஸ்க்கு போய் குட்டி தூக்கம் போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷா வருவாங்களாம். 1903ஆம் ஆண்டு விமானத்தை ரைட் சகோதரர்கள் கண்டுபிடிச்சாங்க. அந்த விமானத்தால வெறும் 120 அடி மட்டும் தான் பறக்க முடிஞ்சது. ஆனா இந்த காலகட்டத்தில் நாம பயன்படுத்திட்டு இருக்க போயிங் 777 மாதிரியான விமானங்கள் ஒரு தடவை முழுமையான எரிபொருள் நிரப்புனா 15,844 கிலோமீட்டர் வரைக்கும் பறந்துட்டு வரும். அதே போல விமானத்தோட கண்ணாடி ஓவல் ஷேப்ல மட்டும்தான் வடிவமைக்கப்படணும். அதுவே ஒரு சதுரம் மாதிரி நாம டிசைன் பண்ணா வெளியில உள்ள காத்து அந்த கண்ணாடியை ரொம்ப சுலபமா உடைச்சிட்டு உள்ள புகுந்து அந்த ஃளைட்டை வெடிக்க வச்சிடும். விமானத்தோட பைலட் முன்னாடி இருக்க ஜன்னல் ரொம்ப பாதுகாப்பானது. அந்த ஜன்னல் கண்ணாடியை விண்ட் ஷீல்டுன்னு சொல்லுவாங்க. காத்தை கிழிச்சிட்டு போறப்ப உடையாம இருக்கிறதுக்காக உருவாக்கப்படுறது. எந்த அளவுக்கு சேஃபோ அதே அளவுக்கு காஸ்ட்லியும் கூட. உதாரணத்துக்கு ஒரு போயிங் 747 விண்ட் ஷீல்டு ஜன்னல் தயாரிக்கப்படுற பணத்துல ஒரு BMW காரே வாங்கலாம். இதுக்கு பின்னாடி காத்து மட்டும் இல்ல, இன்னும் பல காரணமும் இருக்கு. பறவைகள் வந்து மோதினாலும் திடீர்னு ஏதோ ஒரு தாக்குதல் நடந்தா கூட பைலட்ஸுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது. அவங்க சேஃப்டியா இருக்க வரைக்கும் தான் பேசஞ்சர்ஸால பாதுகாப்பா இருக்க முடியும். அந்த காரணத்துக்காகவும் கூட எப்பவுமே விமான கட்டுப்பாட்டு அறையோட கண்ணாடி ஜன்னல்கள் மேலிருந்து கீழே 15 டிகிரி சாய்வா அமைக்கப்பட்டிருக்கும். இது எதுக்காகனா, கட்டுப்பாட்டு அறை எப்போதும் ஒரு உயரமான இடத்துல தான் இருக்கும். அதனால பகல் நேரத்துல சூரிய வெளிச்சம், இரவு நேரத்துல ஃளைட்ல இருந்து வரக்கூடிய தேவையில்லாத பிரதிபலிப்புகளை அவாய்ட் பண்றதுக்காக தான். விமானத்துல மெர்க்குரி அதாவது பாதரசம் எடுத்துட்டு போகிறதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா விமானத்தோட பல பகுதிகள் அலுமினியமால தயாரிக்கப்பட்டிருக்கும். அலுமினியம் மெர்க்குரியால அதிக பாதிப்படையும் ஆபத்து இருக்கிறதுனால தான் பாதரசம் தடை செய்யப்பட்டிருக்கு. என்னதான் உலகத்துல உள்ள எல்லா நாடுகளுக்குமே
விமான சேவை தந்தாலும் கூட சர்வதேச அளவுல விமானத்துறையோட தாய்மொழி இங்கிலீஷ் மட்டும்தான். பைலட், விமான பணியாளர்கள்னு அத்தனை பேருக்குமே ஆங்கில புலமை கண்டிப்பா இருக்கணும். இது எதுக்காகனா நாடு விட்டு நாடுகள் பயணம் செய்யறப்பயோ இல்ல ஆபத்து நேரத்திலயோ பக்கத்துல உள்ள ஏர்போர்ட் இல்லனா விமான கட்டுப்பாட்டு அறைகளையோ நம்ம கான்டாக்ட் பண்றதுக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் இவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக. அடுத்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு லைக், ஷேர், கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய எனர்ஜி பூஸ்டரா எப்பவுமே இருக்கும். விமானத்துல பயணிகள் ஸ்மோக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது விதி. ஆனா எல்லா விமானத்திலயுமே கண்டிப்பா ஆஷ்ட்ரே இருக்கும். இது எதுக்காகனா சப்போஸ் ஒரு செயின் ஸ்மோக்கர் தன்னை மீறி சிகரெட் பிடிச்சாலுமே கூட பழக்க தோஷத்துல அந்த ஆஷ்ட்ரேல தான் போடணும் அப்படிங்கிறதுக்காக. ஆஷ்ட்ரே இல்லைனா அவர் அந்த மீதி சிகரெட்டை குப்பை தொட்டில தான் கண்டிப்பா போடுவாரு. அது மூலமா கூட தீப்பிடிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதை தவிர்க்க தான் இந்த ஆஷ்ட்ரே மெக்கானிசம். இதுவரைக்கும் உலகம் முழுவதும் நடந்த விமான விபத்துகள்ல 80% பார்த்தா விமானம் மேலே கிளம்பின அந்த முதல் 3 நிமிஷத்துக்குள்ளேயும் தரையிறங்க போன அந்த கடைசி 8 நிமிஷத்துலயும் தான் விமான விபத்துகள் ரொம்ப அதிகமா நடந்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங்ல தான் அதிக அளவு விபத்து நடந்திருக்கு. அதனால தான் அந்த 2 விஷயத்துக்கும் இன்னைய வரைக்குமே ஆட்டோ பைலட் மோட் கிடையவே கிடையாது. பைலட்டோட பொறுப்புல தான் இந்த 2 விஷயமே நடக்கணும். ஆனா ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா நடுவானில் நடக்கிற விபத்துகள் எப்போதுமே குறைவுதான். அது மட்டும் இல்லாம ஒரு வருஷம் உலக அளவுல விமான பயணத்துல உயிரிழக்கிறவங்களோட எண்ணிக்கையை விட ஒரு வாரத்துல அமெரிக்கால மட்டும் நடக்கிற ஆக்சிடென்ட்ல உயிரிழக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம். விமானத்துல பயணம் செஞ்சு விபத்துகளால இறந்து போறவங்களை விட விமானங்கள் மூலமா வெளியேற்றப்படுற நச்சு புகை மூலமா அதிகமானோர் இறந்து போறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஆண்டுதோறும் 10,000 பேருக்கும் மேற்பட்டவங்க விமானத்திலிருந்து வெளியேற்றப்படுற இந்த வகை நச்சு புகையால உயிரிழக்கிறாங்க அப்படின்னு அந்த சர்வே சொல்லுது. விமானம் நடுவானத்துல பறந்துட்டு இருக்கும்போது ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா அந்த அவசர கால நேரத்துல எல்லாருக்குமே பாராசூட் கொடுத்து வெளியேற்றிடுவாங்க. ஆனாலுமே கூட 5வது வரிசைக்கு அப்பால் உட்கார்ந்துருக்கவங்கள வெளியேற்றுறது ரொம்பவே கஷ்டம்னு சொல்லப்படுது. அதே சமயம் அவசர கால நேரத்துல 90 வினாடிகளுக்குள்ள விமானத்தில் உள்ள அத்தனை பேசஞ்சர்ஸையும் வெளியேற்ற மாதிரியான கதவுகள் அமைக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது சர்வதேச விமான போக்குவரத்து ஆணையத்தோட விதி. உலகத்தோட மிக நீளமான விமானம் எதுன்னு பார்த்தா அமெரிக்க போர் விமானமான C5 தான். இந்த விமானம் 143 அடி நீளமா. இந்த விமானத்தை செங்குத்தா நம்ம நிறுத்தி வச்சா 6 அடுக்குமாடி கட்டிடத்தை விட இது பெருசா நிக்குமா. விமானத்தோட ரொம்ப பிரம்மாண்டமான விஷயமே அதோட எரிபொருள் தான். ஒரு போயிங் 767 விமானத்தோட டேங்கை ஃபில் பண்ண யூஸ் பண்ற ஃபியூவலை வச்சு 1400 சொகுசு பேருந்துகளோட டேங்கை நிரப்பலாமா. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியா. லவ் பண்ணுனா பறக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மையா என்னன்னு தெரியாது. ஆனா டெசான்னு ஒரு அமெரிக்க நிறுவனம் நடத்தின கருத்து கணிப்புல பல பேருக்கு விமான பணிப்பெண்களை பார்த்த மாத்திரத்திலேயே லவ் வந்துருதான். பயணிகள் பயன்படுத்துற டாய்லெட் உள்பக்கமா தாளிட்டு திறக்க முடியாம போனாலுமே கூட வெளியில இருந்து ஈஸியா திறக்கிற மாதிரியான மெக்கானிசத்தோட தான் அந்த கதவுகள் தயார் செய்யப்பட்டிருக்கும். விமானத்துல அதிக அளவு எலக்ட்ரிக்கல் வயர்ஸை பயன்படுத்துறாங்க. உதாரணம் சொல்லணும்னா ஒரு போயிங் 747 ஏரோப்ளேன்ல பயன்படுத்துற எலக்ட்ரிக்கல் வயர்ஸை பிரிச்சு எடுத்தா சுமார் 240 இருந்து 280 கிலோமீட்டர் வரைக்கும் நீளம் வருமா. விமானத்துல முதல் தடவை பறக்கும் போது பல பேருக்கு ஒரு வித பயம் இருக்கும். ஆனா அடிக்கடி டிராவல் பண்றப்ப அந்த பயம் தானா மறைஞ்சு போயிடும். அந்த பயம் மறையாம லைஃப் லாங் தொடர்ந்தா அதுக்கு பேர் தான் ஏவியோபோபியா. விமானத்துல டிராவல் பண்ற 5 பேர்ல ஒருத்தர் ஏவியோபோபியாவால பாதிக்கப்பட்டிருப்பாங்களாம். ஆஸ் யூசுவல் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நான் சொன்ன 10 விஷயத்துல எது உங்களை ஆச்சரியப்படுத்துனதுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க 2 செகண்ட் யூஸ் பண்ணி தர சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு மிகப்பெரிய எனர்ஜியை கொடுக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.